ஹாய் ஆல், வெல்கம் டு டே 3 ஸ்ட்ரீட் ஃபுட் அட் திருவள்ளூர். ஸோ இன்றைக்கி நம்ம கடையில் என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். நார்மல் டிஷ்ஷஸ் தான். கலக்கி, ஆம்லேட், ஆஃப் பாயில், இது பார்த்திங்கன்னா முட்டை தோசை, இட்லி, சப்பாத்தி, கூடவே இதுக்கு சைடிஷ் கார சட்னி, வேர்க்கடலை சட்னி, சாம்பார், சிக்கன் சேர்வா. இது கூட பார்த்திங்கன்னா தனியாக சிக்கன் கிரேவியும் செல் பண்ணுறோம். இது எல்லாமே இப்போ இருக்க டிஷ்ஷஸ். அப்கமிங்கில் நிறைய டிஷ்ஷஸ் ஆட் பண்ணலான்னு இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபார் மோர் அப்டேட்ஸ் அப்கமிங் வீடியோஸ்க்கு. தேங்க்யூ.